ஹாய் எவ்ரிவன். இந்த வீடியோவில் ரால்ஃப் வால்டோ எமர்சன் எழுத ஸ்னோஸ்டார்ம் அப்படிங்கிற போயத்தோடைய சம்மரி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நிறைய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ரால்ஃப் வால்டோ எமர்சன் இவர் வந்து May 25, 1803 April 27, 1882 வரைக்கும் வாழ்ந்த ஃபேமஸ் அமெரிக்கன் எசையிஸ்ட், லெக்சரர், ஃபிலாசபர், போய்ட்டும் கூட. இவர் தான் டிரான்சென்டென்டலிஸ்ட் அப்படிங்கிற மூமெண்ட்டை வந்து லீட் பண்ணவர் இவர் தாங்க. அதாவது மிட் 19th சென்ச்சுரியில் டிரான்சென்டென்டலிசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலாசபிக்கல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் லிட்ரரி மூமெண்ட் வந்து 1820s 1830s வந்து நியூ இங்கிலாந்து, அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸில் இருக்கிற நியூ இங்கிலாண்டில் ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆன ஒரு மூமெண்ட். இதனோட மெயின் பிலீஃப் என்ன அப்படின்னா, நேச்சர், அதில் இருக்கிற நல்ல விஷயங்கள், அதே மாதிரி பீப்புளுடைய குட்னஸ், இது எல்லாமே தான் ஒன்றிணைஞ்சது தான் இந்த சொசைட்டி. இதில் இருக்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸ் இதெல்லாமே கரப்ட் ஆகக்கூடாது, அதில் இருக்க கரப்ஷன்ஸ்லாம் பியூரிஃபை ஆகணும். அதுக்கு காரணம் நேச்சரும் நல்ல குணங்களுடைய மக்கள் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட். இதில் நிறைய ஃபிலாசபிஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான டிரான்சென்டென்டலிஸ்ட் அப்படிங்கிற மூமெண்ட்டை லீட் பண்ணவர் ரால்ஃப் வால்டோ எமர்சன். சரி வாங்க இந்த ஸ்னோஸ்டார்ம் அப்படிங்கிற இந்த போயத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்னோஸ்டார்ம் அப்படிங்கிற போயம் வந்து எமர்சனுடைய முக்கியமான போயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நேச்சர், அப்புறம் இந்த டிரான்சென்டென்டல் ஸ்பிரிட் இதெல்லாமே ஃபோக்கஸ் பண்ணி இந்த போயத்தில் இருக்கும். அப்புறம் நேச்சருடைய கிரியேட்டிவ் ஃபோர்ஸ், அதனுடைய இம்பார்ட்டன்ஸை பற்றி சொல்லியிருப்பாங்க. இப்போ ஸ்னோஸ்டார்ம் அப்படிங்கிறது அந்த ஸ்னோவால் அந்த ஸ்னோஸ்டார்ம் உருவானதுக்கப்புறம் எவ்வளோ விஷயங்கள் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்ல நினைக்கிறாங்க. இப்போ ஒரு நியூ இங்கிலாந்து அந்த லேண்ட்ஸ்கேப் தாங்க. ஓவர் நைட்டில் அந்த ஸ்னோஸ்டார்ம் நெக்ஸ்ட் டே பார்க்கும்பொழுது எவ்வளோ விஷயங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி நேச்சரோட இம்பார்ட்டன்ஸ், அந்த லேண்ட்ஸ்கேப்பே மாறிடுது இல்லையா, அதை பற்றி சொல்ல நினைக்கிறாங்க. அப்புறம் அந்த ஸ்னோஸ்டார்முடைய அரைவல் பற்றி சொல்கிறாங்க. அப்புறம் அது வந்து ரொம்ப செலிப்ரேட்டிவான கான்செப்ட் மாதிரி அவர் என்ஜாய் பண்ணுறாரு. இதெல்லாமே நேச்சருடைய கிரியேட்டிவ் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால தான் இவ்வளோ பார்க்க இவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ஒயிட் ஃபுல்லாக ஹில்ஸ், எல்லா ஹில்லும் பார்த்தீங்க, எல்லா வுட், ரிவர், ஹெவன் எல்லாமே கம்ப்ளீட்டாக, அந்த ஃபார்ம் ஹவுஸை கூட எடுத்துக்கோங்களேன், எல்லாமே ஒயிட்டால் கவர் பண்ணப்பட்ட மாதிரி இருக்குது. இதுக்கு காரணம் என்ன? நேச்சருடைய பவர் தாங்க. நேச்சருடைய கைகளில் வந்து நம்ம யாருமே ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த பிளேஸ் வந்து ஹெவன் மாதிரி சிம்பாலிக்காக ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு காரணம் கூட நேச்சர் தான் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா பார்க்குற எல்லா இடமே ஒயிட்டாக இருக்குது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நேச்சரை வந்து ரொம்பவே செலிப்ரேட் பண்ணியிருப்பார். அண்ட் நேச்சருடைய பவரை செலிப்ரேட் பண்ணுறாரு. நேச்சர் வந்து எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த போயத்தில் சொல்ல நினைக்கிறாங்க. ஸோ அந்த போயத்தோடைய ஓவரால் கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்ட்ராம் வருது, அதுவும் ஸ்னோ ஸ்ட்ராமு. அந்த ஸ்னோ ஸ்ட்ராம் வந்ததுனால எல்லாருமே வீட்டுக்குள்ளே போய் இருந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே ட்ராவலிங் எல்லாமே ஸ்டாப் ஆயிடுது. அப்புறம் வந்து ஒரு முறை வீட்டை விட்டு வெளியே வந்து பார்க்கும் பொழுது அந்த ஸ்னோவுடைய பவர் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே பார்த்து வியக்கிற அளவுக்கு அந்த இடம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே ஸ்னோவாக மாறிடுச்சு அப்படிங்கிறதா. ரொம்ப கலர்ஃபுல்லான, ஜாய்ஃபுல்லான ஒரு ஸ்னோ ஸ்ட்ராம். ஒரு மார்னிங் நைட்டு வந்து அந்த ஸ்னோ ஸ்ட்ராம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் மார்னிங் அதை பார்க்கும்பொழுது ஒரு ஆர்ட் ஃபார்ம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அந்த சன் வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக விஷயங்கள் மாறுது அப்படின்னு சொல்ல நினைக்கிறாரு. சரி தானே, இதான் அந்த போயத்தோடைய கான்செப்ட். ஒரு 2 ஸ்டான்ஸா போயம் தாங்க. ஒரு எந்த ஒரு ரைம் ஸ்கீம்லாம் அவர் ஃபாலோ பண்ணியிருக்க மாதிரி. ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 9 லைன்ஸ் இருக்கும், செகண்ட் ஸ்டான்ஸில் 19 லைன்ஸ் இருக்கும். அண்ட் இந்த போயத்தில் வந்து நிறைய பொய்டிக் டிவைசஸ் யூஸ் பண்ணியிருப்பார். காமனாக சொல்ல போகிற அந்த அலிட்ரேஷன், அப்புறம் என்ஜாய்மெண்ட் அப்படின்னா அப்படி கண்டினியூ ஆகும், ஃபுல் ஸ்டாப் வைக்காமல். அந்த இது வந்து லைன் வந்து நெக்ஸ்ட் ஸ்டான்ஸாலையும் கண்டினியூ ஆகி வந்திருக்கும். அதை பற்றி சொல்ல நினைக்கிறாங்க. அப்புறம் இந்த போயத்தோட ஸ்டான்ஸாவை சம்மரி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸால் வந்து அந்த ஸ்னோ ஸ்ட்ராம் எப்படி பிகின் ஆகுது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. எப்படி ஒரு ஸ்கையில் வந்து ஒரு ட்ரம்பட்டிங் சவுண்டு கேட்குற மாதிரி, ஒரு இடி முழக்கம் வந்து அது ஒரு மேளம் தாளம் கேட்குற மாதிரியான ஒரு சவுண்டு வருது. அதை பார்க்கும் பொழுதே ஒரு ஸ்னோ வந்து வருது அப்படிங்கிற ஒரு ஃபீல் ஆயிடுது. அது வந்து அங்கே இருக்கிற ஹில் எல்லாமே அப்படியே ஃப்ளோ ஆகுது. அப்புறம் அது காற்றால் அப்படி ஒவ்வொரு பிளேஸாக மூவ் ஆகி வருது. அப்புறம் எல்லா பிளேஸ்லேயுமே அது எந்தெந்த இடத்துல அந்த ஸ்னோ போய் விழணுமோ அந்த இடம் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஸ்னோவால் மறைஞ்சிருது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த ஸ்னோ ஸ்ட்ராம் வந்து நமக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி தான் வருது. எல்லா பிளேஸ், எல்லா ஃபீல்டு, எங்கெங்கெல்லாம் போகுதோ எல்லா இடத்துலையும் ஒயிட் ஏருங்க. அந்த காற்றே பார்த்திங்கன்னா அப்படி வெள்ளை கலரில் அப்படி மூவ் ஆகிற மாதிரி தெரியுது. அங்கே இருக்கிற நமக்கே தெரில, சில இடங்கள் வந்து மறைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கிற இடம் கூட நமக்கு இந்த இடத்துலலாம் பொருள் இருக்குது அப்படிங்கிறத அந்த ஸ்னோவால் ஹைலைட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு ஹில்லாக இருக்கட்டும், ஃபாரஸ்ட்டாக இருக்கட்டும், ரிவராக இருக்கட்டும், அப்புறம் நம்ம
இந்த லொக்கேஷனை பொறுத்தல எந்தெந்த பிளேஸ்லாம் ஹெவன் மாதிரி இருக்குன்னு சொல்கிற பிளேஸாக இருக்கட்டும், ஃபார்ம் ஹவுஸாக இருக்கட்டும், அப்புறம் கார்டனாக இருக்கட்டும், எல்லா பிளேஸுமே இந்த ஸ்னோ ஸ்ட்ராமால் ட்ராவல் பண்ணுற பீப்புள் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒரு பாயிண்டில் நின்றுறாங்க. அது அவங்களுடைய ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வீட்டுக்குள்ளே அடைஞ்சிக்கிறாங்க. அப்புறம் அது ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே அவங்க வீட்டுக்குள்ளே வந்து ஒரு ஃபயர் பிளேஸ் மாதிரி செட் பண்ணி அதில் உட்காந்து தன்னுடைய ப்ரைவேட் டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து இது ஏன்னா இந்த ஸ்னோவில் வந்து வெளியெல்லாம் போக முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு பீப்புள் எல்லாமே ரொம்ப எக்ஸைட் ஆகிறாங்க. அந்தளவுக்கு ரொம்ப நாய்ஸியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு யார், நம்ம ரால்ஃப் வால்டோ எமர்சன். இந்த டமுல்டுவஸ் ப்ரைவசி ஆஃப் ஸ்ட்ராம் அப்படின்னா அந்த ஃபயர் பிளேஸில் உட்காந்துட்டு அவங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணுறா இருந்தாலும் வெளியில் அவ்வளோ சத்தங்கள் அங்கே கேட்டுக்கிட்டு இருக்கு. ஸ்ட்ராம்னா ஒரு சூறாவளி மாதிரி, ஒரு புயல் மாதிரி வந்து வருது இல்லையா. ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸில் அந்த அரைவல் ஆஃப் ஸ்ட்ராம் பற்றி சொல்ல நினைக்கிறாரு. இப்போ வாங்க இந்த போயத்தோடைய செகண்ட் ஸ்டான்ஸாக பார்க்கலாம். ஏன்னா 2 ஸ்டான்ஸாக தான் சொல்லிட்டேன். இதில் வந்து மெயினாக நார்த் விண்ட் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து ஒரு மேசன் மாதிரி, எப்படி ஒரு விண்டை வந்து பர்சானிஃபை பண்ணுறாரு. மேசன் அப்படின்னா இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறவங்க, எப்படி வந்து ஒரு மேசன் வந்து ஒரு பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாரோ அதே மாதிரி தான் இந்த ஸ்னோ ஸ்ட்ராமும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அது ஒரு அதனுடைய டெபிக்ஷன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லையா. அந்த கிரவுண்டில் படும்பொழுது அந்த ஸ்னோ வந்து வேறு ஒரு ஃபார்ம் எடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு டவர் மாதிரி கூட, அப்புறம் கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் ஆகிற மாதிரி, அப்புறம் திரும்ப கன்ஸ்ட்ரக்ட் ஆகுது. ஏன்னா இப்போ ஒரு மணல் வீடு கட்டுற மாதிரி தான் அந்த ஸ்னோவுடைய ப்ராசஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்னோ வந்து ஒரு ஸ்கில்டு கிராஃப்ட் மேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஸ்னோ வந்து அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பர்சன். ஏன்னா பாருங்களேன், எல்லா ரூஃப்லேயுமே இருக்குது. அப்புறம் எவ்வளோ பெரிய ஆர்கிடெக்சர்ஸ் எல்லாமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற எபிலிட்டி இந்த ஸ்னோவுக்கு இருக்குது. அங்கே இருக்கிற ட்ரீயாக இருக்கட்டும், டோராக இருக்கட்டும், எந்த ஃபார்மையுமே ரூஃப் இந்த ஸ்னோவால் எடுக்க முடியுதே. அப்போ பாருங்கள், இந்த விண்டு ரொம்ப பவர்ஃபுல் தானே. ஒரு ஸ்பீடி கிராஃப்ட்மேன், ஒரு திறமையான, ஒரு வேகமான, கைத்தேர்ந்த ஒரு நபர் தான் இந்த ஸ்ட்ராமு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த புயல் வந்து அந்தளவுக்கு இருக்குது. அண்ட் இந்த ஸ்னோ பார்க்கும்பொழுதே டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்களேன். ஒன்று பார்க்கும்போது ஸ்வான் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் அந்த இதை பாருங்கள், லேண்ட்ஸ்கேப்லாம் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. அந்த ஃபார்மருடைய அந்த லேண்டு அதெல்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த நார்த் விண்ட் வந்து ஒரு மேசன் மாதிரி தான். இதெல்லாம் நல்லா எல்லா பிளேஸுமே ஃபுல்லாக ஃபர்னிஷ் ஆன மாதிரி இருக்குப்பா. அந்த ரூஃப்லாம் வந்து ஒயிட் பாஸ்டியன் மாதிரி ஒரு கர்வ்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதெல்லாமே அந்த ஸ்னோவுடைய க்ரியேஷன் தான். எப்படி வித்தின் ஃப்ராக்ஷன் ஆஃப் ஹவர்ஸில் அதனுடைய ஒர்க்கை வந்து இவ்வளோ அழகாக பண்ணி விதவிதமான க்ரியேஷன் அதனால் உருவாக்க முடியுது பாருங்களேன். இதெல்லாம் இந்த நைட் ஒர்க், விண்டுடைய நைட் ஒர்க் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சன்னு வந்துச்சு அப்படின்னா இதெல்லாமே மெல்ட் ஆயிரும் இல்லையா. ஏன்னா எல்லா பில்டிங், எல்லா சுவர்களில் அந்த பேஸ்டைன் அப்படின்னா அந்த சுவர், அந்த எல்லா டைரெக்ஷன்ஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்னோ வந்து ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. அப்போ இதெல்லாமே அதனுடைய பவர் தான் இல்லையா. ஒரு ட்ரீயாக இருக்கட்டும், டோராக இருக்கட்டும், அப்புறம் அந்த எல்லா ப்ரப்போர்ஷன்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு கூப்பாக இருக்கட்டும், அல்லது டாகுடைய கெனலாக இருக்கட்டும், பார்க்கும் பொழுது டிஃப்ரெண்ட் ஃபார்மில் இருக்குது. அந்த ஃபார்மருடைய லேன், எல்லா வால், சுவர்கள், எல்லா கேட்டு, எல்லா பிளேஸுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக அந்த ஸ்னோ வந்து ஒர்க் ஆன மாதிரி தெரியுது. இது வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட நேரத்தில் தான்ப்பா அது நடந்தது. நைட் டைம்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், அந்த நைட் டைமில் தான் இது நடந்தது. குறிப்பிட்ட ஹவர்ஸில் இவ்வளோ தூரமான ஒரு பவரை வந்து அது காட்டுச்சு அப்படின்னா அது எப்படி அந்த ஸ்னோவுடைய பவர் உங்களுக்கு அந்த இடத்துல உங்களுக்கு வந்து கிளியராக தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஃபாலோ பண்ணி நம்ம ரால்ஃப் வால்டோ எமர்சன் சொல்கிற கான்செப்ட்ஸ் என்ன அப்படின்னா, விண்டு வந்து ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுனால தான் இவ்வளோ தூரம் அதனால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடிஞ்சது. குறிப்பாக நைட் டைம் வந்து விண்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு விண்டை வந்து பர்சானிஃபை பண்ணி சொல்லியிருக்காரு. இவ்வளோ ஆர்ட் ஃபார்மை க்ரியேட் பண்ணது அந்த விண்ட் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்போது சன் வந்துடுச்சு அப்படின்னு வைங்களேன், இது இவ்வளோ பிரமிக்கக்கூடிய, பார்க்க ஆச்சரியத்தக்கக்கூடிய ஒரு ஆர்ட் ஃபார்ம் மாதிரி இது இருக்குது இல்லையா. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆயிருந்தான். பட் இது எல்லாமே ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் ஹவர்ஸில் அது நடந்திருக்கு அப்படின்னா இந்த
இந்த மொமெண்ட்டை பார்க்கும் பொழுதே அது வந்து ஒரு ஹாப்பி ப்ரொவைடிங் ஒரு மொமெண்ட் மாதிரி தான். ஏன்னா அந்த ஆர்கிடெக்சர் ஸ்னோவால் ஆக்கப்பட்ட ஒரு ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொல்லி இந்த போயத்தில் நம்ம ரால்ஃப் வால்டோ எமர்சன் சொல்லியிருப்பார். இதான் இந்த போயத்துடைய கான்செப்ட். இந்த ஸ்னோ ஸ்ட்ராம் அப்படின்னா ஸ்னோவால் ஏற்பட்ட ஸ்ட்ராம் தான். ஆனால் அந்த ஸ்ட்ராம் வந்து நேச்சர் கூட ரிலேட் பண்ண முடியுது. இதெல்லாமே நேச்சருடைய பவர் தான். ஏன்னா அந்த ஸ்ட்ராம் வந்ததுக்கப்புறம் இந்த லேண்ட்ஸ்கேப்பே வேற ஒரு மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுச்சு இல்லையா? அப்போ அந்த பியூட்டியை பாருங்கள், அந்த பியூட்டியை க்ரியேட் பண்ணதே நேச்சருடைய பவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதெல்லாமே நேச்சர் கிட்ட தான் இருக்குது. அந்த ஸ்னோ ஸ்ட்ராம் அப்படிங்கிற என்டையர் ஈவெண்ட்டை ரொம்ப அழகாக வந்து அவர் டிஸ்கிரைப் பண்ணியிருப்பார். 2 ஸ்டான்ஸா போயம் தான். எல்லாரும் பொறுத்தளவில் ஸ்ட்ராம் அப்படிங்கிறது ஒரு வின்டர் ஸ்ட்ராம் ரொம்ப ஃப்ரைட்டனிங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. பட் ரால்ஃப் வால்டோ எமர்சன் வந்து அந்த ஸ்ட்ராமில் இருக்கிற பியூட்டியை கூட ரொம்ப அற்புதமாக இந்த போயம் மூலியமாக சொல்ல நினைக்கிறாரு. ஸோ இதில் வந்து அவருடைய எமோஷன்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸை வந்து அந்த லேண்ட்ஸ்கேப் மூலியமாக அவர் அந்த ஹில், வுட், ரிவர், ஹெவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்ம் ஹவுஸ், கார்டன் எல்லா இடத்துலையுமே அந்த ஸ்ட்ராம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கு இல்லையா? ஸோ அது வந்து இவருக்கு ரொம்ப ஹாப்பினஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. மெயினாக இந்த போயமே அந்த ஸ்னோஃபால் தாங்க. அது பார்க்குறதுக்கே எவ்வளோ பிரமிப்பாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்ல நினைக்கிறாங்க. இதான் இந்த போயத்தோடைய சம்மரி. ஸோ இந்த மாதிரி இங்கிலீஷ் லிட்ரேச்சர் ரிலேட்டட் வீடியோஸ் நிறைய பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நிறைய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் அவங்களுக்கு வரும். தேங்க்யூ.